ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஸ்பைசியான சிக்கன் பெரட்டல் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு ஒரு 1/2 kg சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் எடுத்துக்கலாம். இதை நல்லா நீளமாக லேஸாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். இது குக் ஆகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். இதை நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து தான் மேரினேட் பண்ணி வச்சு சிக்கன் செய்ய போகிறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் 6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் கொத்தமல்லி. இதை நல்லா மிக்சியில் தருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடர் ஆக்க வேண்டாம், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் நம்ம வாஷ் பண்ணி வச்ச சிக்கன் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 1/2 லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் புழிஞ்சிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா சிக்கனில் கோட் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க, அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனில் இந்த மசாலாலாம் பிடிக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 ஹவர் அப்படியே வச்சிடலாம். 1 ஹவர் கழித்து ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். நம்ம மேரினேட் பண்ணது ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மேரினேட் பண்ண சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். வேறு எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை, நம்ம எல்லாமே மேரினேட் பண்ணும்போதே ஆட் பண்ணிட்டோம். இந்த சிக்கன் நல்லா இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ண தேவையில்லை. இந்த சிக்கன்லேயே தண்ணி விடும். தண்ணி விட்டு அதை நல்லா வற்றட்டும். வற்றி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இதை ஒரு ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சிக்கன் முழுங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொதி வர ஆரம்பிக்குது. 10 மினிட்ஸ் இது அப்படியே நல்லா குக் ஆகிட்டு இருக்கட்டும். நல்லா தண்ணி நல்லா சுண்டிடுச்சுங்க. இப்போ அப்படியே ஃப்ரை பண்ணி விடுங்க இடையில. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும்.
இப்போ நல்லா தண்ணி சுண்டிடுச்சு, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மல்லித்தழை தூவிக்கோங்க. மல்லித்தழை போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ண தான் டேஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ சிக்கன் பெரட்டல் ரெடி. இதை நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் சர்வ் பண்ணுறதுக்கு. இது ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட பிரியாணி கூடலாம் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.